எங்கள் தேவனாகிய கர்த்தாவை மே துதிக்கிறோம் ஸ்தோத்திக்கிறோம் சுவாமி. இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தருடைய கிருபை எங்கள் மேலே விளங்குவதா ராஜா. உமது இரக்கம் தயவு எங்கள் மேலே இருப்பதாக சுவாமி. காலைதோறும் அவரது கிருபைகள் புதியவளாக இருக்கின்ற வார்த்தைப்படி இந்த காலை வேளையிலும் அப்பா உமது புதிய கிருபையினாலும் புதிய பிரசனத்தினாலும் ஐயா உமது புதிய அபிஷேகத்திலும் நிரப்பண்டமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் அப்பா உமது கிருபையின் கருத்தினால் மூடி மறைத்துக் கொள்வீராக சுவாமி. எல்லா தீங்குக்கும் பலாப்புக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக ராஜா. தகப்பன் இந்த நாளிலும் ஐயா யாரெல்லாம் வயிற்று வழியால் கஷ்டப்பட்டு அவர்களையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கும் சுவாமி. தகப்பன் இந்த வயிற்று பகுதி மீதும் பரிசுத்த தஞ்சம் தெளிக்கிறோம் ஐயா. அந்த குடல் பகுதி மீதும் பரிசுத்த ரத்தம் சென்று தெளிக்கிறோம் ஐயா. தகப்பனை ஒரு விசை ஆண்டவரே அந்த குடல் பகுதியை கர்த்தமே தொடுவீராக ராஜா. வயிற்றில் புண்கள் இருப்பின் ஆண்டவரே அதை நீர் தொட்டு சுகமாக்கி அதை அந்த குடலை சீர்படுத்தி சரிப்படுத்தி தருவீராக ராஜா. வயிற்று வலி நிமித்தம் கஷ்டப்படும் ஒவ்வொருவரையும் கர்த்தமே கண்ணோக்கி பார்த்து ஐயா உமது ரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரித்து அவருடைய தலைமுகளால் குணமானோம் என்ற வார்த்தையின்படி ஐயா உமது தலைமுகளால் ஒவ்வொருவரும் குணமாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஐயா. தகப்பனே இன்னும் வயிற்றில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கிறோம் ராஜா. பித்தப்பை கட்டி கர்ப்பப்பை கட்டி நீர் கட்டி இன்னும் வேறு ஆண்டவரே சுவாமி என்னென்ன யூரினரி இன்ஃபெக்ஷன் யூரினரி ப்ராப்ளம் வேறு என்ன குடல் பகுதி சார்ந்து என்னென்ன வியாதிகள் ஆண்டவரே சுவாமி இருக்கிறதோ அவர்களையும் கர்த்ததாம் இப்பொழுது அப்பா தொட்டு சுகமாக்குவீராக ராஜா. முது சுகமளிக்கும் வல்லமை அவர்களுக்குள் இறங்கட்டும் அப்பா. முது தழுமுள்ள கருத்துகள் மீது வைப்பீராக சுவாமி. முது பரிசுத்த ரத்தத்தினர்களை தொட்டு சுகமாக்கும் ஐயா. ஆண்டவரே எங்கள் நோய்கள் எல்லாம் நீர் சிறுவையில் சுமந்து கொண்டீரப்பா. எங்கள் வேதனைகள் துன்பங்கள் எல்லாம் நீர் ஏற்றுக்கொண்டீர் ஐயா. ஒரு விஷயம் அது ரத்தத்தினால் ஆண்டவரே சுவாமி அந்த பகுதிகளை கழுவி சுத்திகரித்து ஐயா பாவத்தின் நிமித்தம் சாபத்தின் நிமித்தம் ஏதேனும் அப்பா பிரச்சனைகள் குடல் பகுதியில் இருக்குமான் அதெல்லாம் கர்த்தமை எடுத்து போட்டு எல்லாவித அந்தகார வல்லமைக்கும் அசுத்தங்களுக்கும் அப்பா அவர்களை விலக்கி பாதுகாத்து அவர்களை கர்த்தர் தம்மை கிருபையாக இருக்குமாய் தொட்டு சுகமாக்கி ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. உமது வல்லமை மாறாத கிருபை அப்பா உம்மை நோக்கி பார்க்கும் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இறங்கட்டும் ஐயா. அது சுகமளிக்கும் வரை இறங்கட்டும் அப்பா. தகப்பனை நீர் மகிமைப்படுவீராக ராஜா. பரம வைத்தியராகிய நீர் ஆண்டவரே நீர் தாமே ஒவ்வொருவருக்கும் தொட்டு சுகமாக்கி எந்தவித வலியுமின்றி வேதனையுமின்றி அவர்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கத்தக்க கிருபை கர்த்தத்தமை பரத்திலிருந்து ஒவ்வொருக்கும் தந்தரல வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. இனி இந்த நோயோ வியாதியோ பலனோடு தொடாதபடிக்கு ரத்தத்தினால் மூடி மறைத்துக் கொள்வீராக சுவாமி. நல்ல தகப்பனாய் அப்பா நீர் அப்படி செய்ய கிருபைக்கா எமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன்.